அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆம்ப்பு யமாஹா பிராண்டில் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆம்ப்பு. இது வந்து டிஜிட்டல் கரோக்கி மிக்சிங் ஆம்பிளிஃபையர். இது ஆனால் ஹோம் பர்பஸ் தான். இது ஆம்போட இது பார்த்துட்டு ஆம்ப் ரொம்ப பல்கியாக இருக்குன்னொன்னே நீங்கள் பப்ளிக் அட்ரஸ் கேட்டகரின்னு நினச்சிடாதீங்க. இது ஒரு ஹோம் ஆடியோ ஆம்ப்பு தான். 8 ohmஸுக்கு ஸ்டாண்டர்ட் ஆர்எம்எஸில் 80+80 வாட்ஸ் வருது. ஆனால் ஆப்ஷன்ஸ் அதிகமாக உள்ள ஆம்பிளிஃபையர் இது. கரோக்கி மிக்சிங் ஆம்பிளிஃபையர் அதோட ஷார்ட் ஃபார்ம் தான். இதோட சீரிஸ் வந்து KMA அப்படின்னு போட்டிருக்காங்க. மாடல் நம்பர் வந்து KMA 500. கரோக்கி மிக்சிங்னாலே மைக் இருக்கும். ஃப்ரண்ட்டில் 2 மைக் இருக்குது. வேறு மாதிரி சாக்கெட்டில் 2 மைக் 1 மைக் 2 2 ஃப்ரண்ட்டில் இருக்குது. இன்னொரு 2 மைக்கு பேக் பேனலில் 2 மைக் இருக்குது. இந்த ஆம்பில் உள்ள ஒரு ட்ராபேக் முதல்ல சொல்கிறேன். இந்த டிசைன் இவ்வளவு க்ளீனாக நீட்டாக இருக்கிற மாதிரி இந்த சைடும் இந்த டிசைன் இப்படி இருக்கணும். இந்த இடத்துல அந்த பிளாஸ்டிக் கேபினெட் இந்த கார்னரில் மட்டும் டேமேஜ் ஆகிருக்கு. மற்றபடி ஆம்பில் எந்த ப்ராப்ளம் இல்லை. டாப் ஆங்கிளும் பேக் லுக்கும் பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். ஒர்க்கிங்கும் சரி, உள்ள எந்த அக்சசரிஸும் மாற்றலை. இது 2008 புது ஆம்ப் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸ்பெஷல் ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். பின்னாடி வந்து இன்னொரு ஆம்பிளிஃபையர் கொடுக்கறதுக்கு உண்டான ப்ரீ அவுட்டு இருக்குது. ப்ரீ அவுட்டுனா வாய்ஸ் கலந்து இன்னொரு இந்த ஆம்பை அப்படி ப்ரீ ஆம்பாக மாறிடும். அப்படி ஒரு டபுள் RCA மூலமாக இன்னொரு ஸ்டீரியோ ஆம்பில் கொடுத்துட்டிங்கன்னா இந்த பேஸ்டபிள் இந்த இதெல்லாம் ஒர்க் பண்ணும். இன்னொரு ஆம்புக்கும் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது ஒன்று. லோ ஃப்ரீக்வன்சி மட்டும் சப்வூஃபர் 1 சப்வூஃபர் 2ன்னு சொல்லி 2 சப்வூஃபர் போடுற மாதிரி சப்வூஃபர் அவுட்டும் தனியாக 2 இருக்குது. 2 சப்வூஃபர் அவுட்டு, ஸ்டீரியோ ஆம்புக்கு உண்டான RCA ப்ரீ அவுட் இவ்வளவும் இருக்குது. அது போக அனலாக் இன்புட்ஸ், நம்ம DVD பிளேயர், மைக் போட்டு போடுறதுனால பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் கொடுத்துக்கலாம். BGM இன்புட், அப்புறம் நம்ம DVD பிளேயர் இன்புட், டிவி இன்புட்டுன்னு எதுனாலும் நம்ம கொடுத்துக்கலாம். ப்ளூடூத் ப்ரீ பாக்ஸு, டிஜிட்டல் கரோக்கி மிக்சிங் ஆம்பிளிஃபையர் YAMAHA KMA 500 வித் எக்கோ மோடு. எக்கோ மோடில் 2 ஆப்ஷன் இருக்குது. ஆம்போட டாப் ஆங்கிள், த மாடல் நம்பர், டிஜிட்டல் கரோக்கி ஆம்பிளிஃபையர், மைக்கு, இதுதான் வால்யூம் கண்ட்ரோல், பேஸ்டபிள் அலைன்மெண்ட் கீழே இருக்குது. DVD இன்புட்டுன்னு கொடுத்துருக்காங்களா. மைக்குக்கும் நம்ம எப்படி லெவல், மைக் லெவல் எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி இன்புட் கொடுக்கறதுக்கும் லெவல் இருக்கும். அதை கெயின் ஏற்றினா ஏற்றிக்கலாம். இதை கெயினை குறைச்சிட்டு இந்த இன்புட் லெவல் இதில் கம்மி பண்ணிவிட்டு மைக்கில் உள்ள சவுண்டாக வேணும் அப்படின்னா அதை சவுண்டாக வச்சுக்கலாம். அதுக்கு பேர் தான் மிக்சிங் ஆம்பிளிஃபையர். YAMAHA KMA 500. ஸ்பீக்கர் அவுட்புட் இம்பிடன்ஸ் வந்து 8 ohms. இது வோல்டேஜ் செலக்டர். நான் சொன்னல ப்ரீ அவுட்டு சப்வூஃபர் வித் LPFனா லோ ஃப்ரீக்வன்சி. இதில் பேஸ் மட்டும்தான் வரும். இதுலேயும் இதில் வாய்ஸ் கலந்து வரும். இது ப்ரீ அவுட் வந்து இன்னொரு ஆம்பு கொடுக்கறது. இதுக்கு அடுத்து இதுதான் BGM இன்புட்டு. இது டேப் இன்புட். இதுலேயும் இன்புட் லெவல் இருக்கும், இதுலேயும் இன்புட் லெவல் இருக்கும். ஒவ்வொரு இன்புட்ஸுக்கும் இன்புட் லெவல் ஏற்றிக்கலாம், கெயின் ஏற்றலாம், தேவையான அளவுக்கு குறைச்சும் வைக்கலாம். பின்னாடி 2 மைக் இன்புட் இருக்குன்னா பேலன்ஸ்டு மைக் இன்புட் இங்கே இருக்குது. ஓகே, ஹோம் பர்பஸாகவும் யூஸ் பண்ணலாம். பார்ட்டி ஹாலு, பப்பு இதுக்கெலாம் ரொம்ப யூஸ் ஆகும்.
8 ohmsக்கு 80 + 80 வாட்ஸ். வித் எக்கோ மோட், 4 மைக் இன்புட் இருக்குது. கீ கண்ட்ரோல் இருக்குது. கீ கண்ட்ரோல்னால் அவங்க பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறதோட ஒரு பீட்டு மட்டும் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பீட்டை ஃபாஸ்ட் ஆக்கிறதுக்கு உண்டான டெம்போ லெவல் தான் கீ கண்ட்ரோல். அந்த பீட்டையை ஃபாஸ்ட்டாக ஓட விடலாம், ஸ்லோவாக ஓட விடலாம். கீ கண்ட்ரோலோடு இருக்குது. பவர் இருக்கும். பவர் ஆன் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவர்ஃபுல் YAMAHA ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.